எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி பிறந்திருக்கு. இந்த மார்கழி மாத சிறப்புகளை இன்னைக்கு சொல்லலான் இருக்கேன். தமிழ் மாதங்களில் மிகவும் முக்கியம் மற்றும் புனிதமான மாதமாக மார்கழி கருதப்படுகிறது. மார்கழி மாதம் என்பது இந்து மதத்திலும் தமிழ் கலாச்சாரத்திலும் மகத்துவம் வாய்ந்தது. இந்த மாதத்துல வைகுண்ட ஏகாதசிங்கிற முக்கியமான இந்து பண்டிகை வருதுன்றது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்ல 12 மாதங்கள் இருக்க மார்கழி மாதத்துக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்புகள்? ஏனென்றால் பகவத்கீதையில இத பத்தி ஒரு அருமையான வரி, ஒரு ஸ்லோகம் இருக்கு. பகவான் கிருஷ்ணர் அவர் இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பை பத்தி சொல்றார். அது என்ன ஸ்லோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்லோகத்தை முதல்ல சொல்றேன். பிருகத் சாமதாசாம்னாம் காயத்ரி சந்தசாமகம் மாசானாம் மார்கஸ்ரீஷோகம் மிருதுனாம் குசுமாகரஹ. இன்னொரு வாட்டி அந்த ஸ்லோகம் சொல்றேன், அப்புறம் அதோட அர்த்தத்தை பார்க்கலாம். பிருகத் சாமதாசாம்னாம் காயத்ரி சந்தசாமகம் மாசானாம் மார்கஸ்ரீஷோகம் மிருதுனாம் குசுமாகரஹ. இதுல பிருகத் சாம அப்படின்னா பிருகத் சமம், அதாவது பிருகத் சாம ததா சாம்னாம் அப்படின்னா வேதத்தில் உள்ள பாடங்களில், காயத்ரி அப்படின்னா காயத்ரி மந்திரத்தை குறிக்கிறது, சந்தசாம் அப்படின்னா கவிதை, மாசானாம் மார்க ஸ்ரீஷோ அப்படின்னா 12 மாதங்களில் மார்கழி, அதாவது நவம்பர் டிசம்பர்ல வர மாதம் மாசானாம் மார்க ஸ்ரீஷோகம் மிருதுனாம் குசுமாகரஹ அப்படின்னா சாம வேதத்தில் உள்ள கீர்த்தனைகளில் என்னை பிருகத் சாமா என்று அறிவாய், கவிதைகளில் நான் காயத்ரி, இந்து நாட்காட்டின் 12 மாதங்களில் நான் மார்கழி மற்றும் பருவங்களில் நான் பூக்கள் மலரும் வசந்த காலம். அதாவது தமிழ் மாதங்கள்ல நான் தான் மார்கழி என்று பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த மார்கழி மாதம். பிறப்பதும் இறப்பதும் புண்ணியம், அதாவது அதனால்தான் இந்து மாதங்கள்ல பிறப்பதும் இறப்பதும், இந்த மாதங்கள்ல பிறக்கிறது இறப்பதும் புண்ணியம் என்று நம்பப்படுகிறது. மார்கழி மாதம் கடவுள் வழிபாட்டுக்கெனவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இது டிசம்பர் மாதம் தொடங்கி ஜனவரி மாதத்துல பாதி மாசம் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நமது ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதாவது தமிழ் மாதங்கள் மொத்தம் 12 ஆகும். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில மார்கழி மாதத்துக்கும் தனி சிறப்பு உண்டு. மாதங்களில் நான் இப்ப சொன்ன மாதிரி மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கூறப்பட்ட மாதம் அது. அத்தனை சிறப்பு வாய்ந்தது மார்கழி மாதம். இந்த சிறப்பு தெரியாமல் பலர் இந்த தமிழை இந்த மாதத்தை பீடை மாதம் என்று கூறுகிறார்கள். அது மிகவும் தவறு. பீடை மாதம் இல்ல, அது உண்மையா அது பீடு உடைய மாதம் அப்படின்னு அர்த்தம். பீடை மாதம் கிடையாது, பீடு உடைய மாதம். அப்படின்னா பீடு அப்படின்னா அவ்வளவு சிறப்பு கொண்ட மாதம் என்று பொருள். எனவே மார்கழி மாதம் இறைவனுக்குரிய மாதமாக விளங்குகிறது. மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டும்தான் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழியில் மட்டுமே அந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்த மாதமாக போற்றப்படுகிறது. தேவர்களின் பிரம்ம முகூர்த்தம், அதாவது ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள் நம்மளுக்கு தெரியும். இதனை 2 அயன்களாக பிரித்து கூறுவார்கள். 2 அயன்கள் அப்படிங்கிறது என்ன? உத்தராயணம், தக்ஷாயணம். தை மாதம் முதல் ஆனி மாதம் முடிய இருக்கும் 6 மாதங்கள் உத்தராயணம் என்றும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடிய உள்ள 6 மாதங்கள் தக்ஷாயணம் எனவும் பெயர். மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆணி வரை உள்ள காலம் பகல் எனவும், ஆடி முதல் மார்கழி வரை உள்ள காலம் இரவு எனவும் கூறப்படுகிறது. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதமாகின்றது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை உள்ள 2 மணி நேரத்தை குறிக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பான இந்த காலம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டாளோட புராண கதையை நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன்.
ஒரு முறை பெரியாழ்வார் ஸ்ரீவல்லிபுத்தூர் பெருமானுக்கு மாலை தொடுக்க வேண்டி தான் வளர்த்து வந்த மலர் தோட்டத்துல பூ பறிக்க போறார். அப்போ துளசி செடியோட கீழே அவருக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறது. அந்த குழந்தை தான் ஆண்டாள். பெரியாழ்வார் அந்த குழந்தையை எடுத்து கோதை என பெயரிட்டு வளர்த்தார். குழந்தை பருவத்தில் தந்தையிடம் கண்ணனுடைய கதைகள் எல்லாம் கேட்டு வளர்ந்த கோதையோ கண்ணன் மீதே அபிரமிதம் அதாவது ரொம்ப அளவு கடந்த அன்பும் காதலும் கொண்டு அவனையே தனது கணவனாக நெஞ்சில ஏற்கிறார். தினந்தோறும் பெரியாழ்வார் என்ன பண்ணுவார்னா, பெருமாளுக்கு தொடுக்கும் மாலைகளை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பெரியாழ்வார் கொடுக்கிற அந்த மாலைய கண்ணனுக்கு சூடுறதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சூடி, இந்த மாலை கண்ணனுக்கு அழகாக இருக்குமா, இதை தானும் சூடி அவன் அருகே நின்றால் இருவருக்கும் பொருத்தமாக இருக்குமா என்ற அழகு பார்த்த பின்னரே ஒவ்வொரு நாளும் மாலையை கடவுளுக்கு கொடுத்து அனுப்பினார். இது பெரியாழ்வாருக்கு தெரியல. ஒரு நாள் அதை நேரில் கண்ட பெரியாழ்வார் மகளை கோபித்து கொண்டு மறுநாள் கோதை சூடாத மாலையை எடுத்துட்டு கண்ணனுக்கு அர்ப்பணிக்க செல்றார். ஆனா கடவுளோ அந்த வெறும் மாலையை மறுத்து, அந்த பெண் சூடிய மாலைதான் எனக்கு ஏற்றது, அதை எடுத்து வாருங்கள் என்று பெரியாழ்வாரின் கனவில் தோன்றி கட்டளையிட, அன்று முதல் தான் சூடி கொடுத்த சுடற்கொடி என்று ஆகிறாள் கோதை. பாவை நோன்பு, அதை பத்தி உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். பக்தியின் மிகுதியால் தன்னையும் ஆயர்பாடியில் பிறந்த ஒரு பெண்ணாக பாவித்து தான் மிகவும் நேசித்த கடவுளான கண்ணனையே தன்னுடைய கணவனாக அடைய வேண்டி பாவை நோன்பு மேற்கொண்டு கண்ணனை அடைந்தாள் ஆண்டாள். அதற்காக அவள் பாடிய பாடல்கள் தான் திருப்பாவை. 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பெண் என்பதால் மற்ற ஆழ்வார்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பாக கண்ணன் மீது கொண்ட பக்தியை அவளால் காதலாகவும் வழங்க முடிந்தது. பாவை நோன்பு என்பது உண்மையில் கன்னி பெண்களுக்கானது. தனக்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை துணையை அடையவும் தனது மனதிற்கு ஏற்றாற்போல் ஒரு வாழ்க்கையை அமையவும் கண்ணனை வேண்டி கன்னி பெண்கள் மேற்கொள்ள வேண்டியதுதான் இந்த பாவை நோன்பு. அறிவியல் ரீதியா அந்த மார்கழி மாதம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, மார்கழி என்றதுடன் நம் அனைவருக்கும் விடியற் காலையில் எழுந்து வாசத்தெளித்து பெரிய பெரிய கோலமிட்டு அதன் நடுவில் பூஷணி பூ வைத்து இதெல்லாம் நம்ம பண்ணதெல்லாம் நினைவுக்கு வரும். ஒரு காலத்தில் இந்த பூ யார் வீட்டு வாசலில் இருக்கிறதோ அவள் திருமணத்திற்கு தயாராக இருக்கிறாள்ன்ற அர்த்தம்லாம் இருக்க மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதை கண்டு மார்கழி முடிந்து தை பிறந்தவுடன் பெண் கேட்டு செல்வார்கள். அதாவது மார்கழி குளிரில் குளிர்ந்த நீரில் குளித்து சில்லென்ற பனிக்காட்டில் வேக நடை நடந்து வழி முழுவதும் திருப்பாவை பாசுரங்களை பாடி திருக்கோயிலுக்கு சென்று பெருமாளை தரிசித்த பிறகு தீர்த்த பிரசாதம் பெற்று வருவதை பெரும் பேராக கருதப்படுகிறது. அந்த நேரத்துல ஏன் அப்படின்னா, ஏன் அந்த அதிகாலை வேலைனா, அப்போ அந்த ஓசோன் படலம் நம்மை காப்பதாக அறிவியல் ரீதியான காரணமும் இருக்கிறது. ஓசோன் உலகை காப்பது மட்டுமின்றி மருத்துவத்தில் காயங்களை ஆற்றவும், இருதயம், நுரையீரல், கண், தோல், மூட்டு வலியை குணப்படுத்துறதுக்கும் பயன்படுறது. அதனால அவ்வளவு அறிவியல் ரீதியாகவும் மார்கழி மாதம் மிக சிறந்த மாதம். நான் சொன்ன மாதிரி இறைவனை வழிபடுவதற்கு ஏற்ற மாதம். மார்கழி மாதத்துல வர திருவாதிரை நட்சத்திரத்தில் நாள்ல சிவபெருமான் கோவில்களில் கூட சிறப்பு வழிபாடு உண்டு. பாவை நோன்பு, வைகுண்ட ஏகாதசி, ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி, சிவபெருமானின் ஆருத்ரா தரிசனம் என அனைத்து இறை வழிபாடுகளும் மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. சபரிமலை விரதம், பூஜை வழிபாடுன்னு எல்லாமே இந்த மாதத்துல தெய்வங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. மொத்தத்தில் தெய்வங்களை தொழுவதற்கென்றே உள்ள மாதம் மார்கழி தான். மார்கழி மாதத்தில் அதிகாலை கோலமிடுறது ஏன்? மார்கழி மாதத்தை தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல சூரியன் குருவின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் இருப்பார். இதன் காரணமாக சூரிய கதிர்கள் பரவுவதற்கு முன் ஒரு தனி சக்தி உண்டாகும். இதன் காரணமாக அதிகாலையில் எழுந்து கோலம் போடணும். அப்போது பெய்கிற பனியானது தாக்கம் குறைந்ததாகவும் விஷத்தன்மை இல்லாததாகவும் இருக்கும். சூரிய கதிர் பரவுவதற்கு முன்னதாக வாசல் தெளித்து கோலம் போடும்போது மார்கழி மாத தட்பவெப்ப நிலைக்கு உடல் ஒத்து போகும். பெரிய நோய்கள் ஏற்படாமல் தடுத்து கொண்டு வாழ முடியும். வாழும் சூழலுக்கு தகுந்தாற் போல் சீதோஷ்ண நிலையை பயன்படுத்திக் கொள்ளவே வாசலில் கோலமிட்ட பின்னர் விளக்கு வைத்து வழிபட வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் விளக்கு வைப்பதால் அதிலிருந்து வெளியேறும் வெப்பம் வீட்டை தகதகப்பாக வைக்கிறதுக்கு உதவும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிச்சு பண்ணியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். சீதோஷ்ண நிலையும் சீராக இருக்கும். இந்த மாதம் என்பது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாகும். பொதுவாக காலை நேரம் என்பது தியானத்திற்கு சிறந்த நேரமாகும். இந்த மார்கழி மாதத்துல பஜனை, அதாவது 30 நாளும் பஜனை, திருப்பாவை திருப்பாவை பாடி கால வேளையில கோலம் போட்டு திருப்பாவை பாடணும். அதாவது அதிகாலையில ஆண்கள் பஜனை பாடவும் பெண்கள் கோலம் போடவும் கோயிலுக்கு செல்வதும் உடலுக்கும் மனதுக்கும் மிகுந்த நல்லது.
தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாகிய மார்கழியில் இறைவனை வழிபட்டால் சகல நன்மையும் உண்டாகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆண்டாள் மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்து திருப்பாவை நோன்பு ஏற்றாள். ஆண்டாளின் அவதார தலமான ஸ்ரீவல்லிபுத்தூர்ல இந்த மார்கழி மாதத்துல நடைபெறும் திருப்பாவை திருவிழா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதம் பிறந்துவிட்டால் எல்லா ஆலயங்களையும் அதிகாலையிலேயே அபிஷேகம், பூஜை, ஆராதனைன்னு பக்தி பெருக்கை ஊரங்கும் பரப்ப செய்வார்கள். அதனால அவ்வளவு சிறப்பு தெய்வீகம் நிறைந்தது இந்த மார்கழி மாதம். நான் சொன்ன மாதிரி மார்கழி மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பகவானே கூடியிருக்கிற மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாத சிறப்பை சொன்னேன். நாளையிலேருந்து நம்ம நாச்சியார் திருமொழி, நான் ஏற்கனவே மார்கழி திருப்பாவை பாசுரங்களை பத்தி போட்டிருக்கேன் சேனல்ல, பாருங்க. நான் ஒன்னொன்னா அதை போஸ்ட் பண்றேன், அதையும் கேளுங்க. நாளையிலேருந்து நான் நாச்சியார் திருமொழி, நாளைக்கு நாச்சியார் திருமொழி, ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழியை ஒரு அறிமுகம் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நாச்சியார் திருமொழியிலேருந்து ஒவ்வொரு பாசுரமா பாடி அதோடைய அர்த்தத்தை சொல்லலான் இருக்கேன். வாழ்க வளமுடன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.